வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு நியூ ஃபிஷிங் ஸ்பாட் தான் நான் வந்திருக்கேன். இது காசிமேடு தாண்டி ஒரு புது கல் போட்டுட்ருக்காங்க. இங்கே நாங்கள் பிளான் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா 5 o'clock வந்து லூர் ஃபிஷிங் பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் கிளம்புறது லேட்டு. 6:45 ஆகிடுச்சு இந்த ஸ்பாட் வரதுக்கு. ஆல்ரெடி இங்கே ஆங்கிலஸ்லாம் நிறைய போட்டு கொஞ்சம் மீன்கள்லாம் பிடிச்சிருந்தாங்க, கொடுவா பாறைலாம். சரி, நாங்கள் செட்டிங் பண்ணி ஆரம்பிக்கிறதுக்கே 7:30 ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் லோவர் ஃபிஷிங் பண்ண முடியாது, ஏன்னா ஹை டைட் முடிஞ்சிடுச்சு. ஸோ கொண்டு வந்த இறா வச்சு கட் பண்ணி வெயிட் ஃபிஷிங் பண்ணலான்னு ஐடியா பண்ணோம். ஸோ டபுள் ஹூக் போட்டு கீழே பாட்டம் வெயிட் போட்டு ட்ரை பண்ணோம். சில மீன்கள் ஸ்ட்ரைக் இருந்தது, நல்ல மீன்கள் மாட்டுச்சு. ஃபஸ்ட்டு மீனை பார்த்திங்கன்னா ஒரு கலவா மீன் மாட்டுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து குரலி மீன் நிறைய மாட்டுச்சு. அதில் கொஞ்சம் டீசன்ட் சைஸ் ஃபிஷஸ்லாம் நாங்கள் வச்சுட்டு மீதிலாம் போட்டுட்டோம், தண்ணியிலே விட்டுட்டோம். இந்த ராக் ஃபிஷிங் பொறுத்த வரைக்கும் எனக்கு உள்ள ஒரு அனுபவத்தை நான் சொல்கிறேன். பாட்டம் சிங்கர் போட்டு மேலே டபுள் ஹூக் போட்டு பிடிக்கும்போது என்ன ஆகுது, மீன் மாட்டினாலும் அந்த வெயிட் வந்து கீழே கல்லில் மாட்டிது, இறந்துடுது. அதனால் நான் அதுக்கப்புறம் செட்டிங்கை மாற்றிட்டேன். பாட்டமில் வந்து ஹூக் வர மாதிரி நடுவில் வந்து ஒரு நட்டு யூஸ் பண்ணியிருப்பேன். யூஸ்வலாக சில பேர் வந்து பட்டையும் யூஸ் பண்ணுவாங்க, அந்த நேரத்தில் என்கிட்ட இல்லை, அதனால் நட்டு யூஸ் பண்ணேன். இது யூஸ் பண்ணி பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா ராக்கில் அவ்வளோ மாட்டலை, நிறைய கேட்ச் பண்ணேன் நான். இது வந்து கடைசி வரைக்கும் அறலை. அது மாதிரி 2 செட்டிங் நான் அறுத்துட்டேன். ஸோ வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்னுடைய பெல்ட்டில் வந்து ஒரு சின்ன துணி ஒன்று நான் தொங்க விட்டுருப்பேன். எதுக்காகனா, இப்போது பெயிட்ஸை வந்து நம்ம ஹூக் பண்ணும்போது கையெல்லாம் சின்ன பிசு தன்மை இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி நம்ம ராடை தொடணும், ரீலை சுற்றணும். அந்த மாதிரி இருக்கும்போது அதெல்லாம் ஒட்டிக்கும், ரொம்ப வழுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதில் மீனை பிடிச்சிங்கன்னா அதை ஹன்ஹூக் பண்ணும் போதும் அந்த கையில் இருக்கும். ஸோ அடிக்கடி நீங்கள் கோத்துட்டு மீனை பிடிச்சிட்டு அந்த துணியில் லைட்டாக ரஃப் பண்ணிவிட்டு துடைச்சிக்கிட்டிங்கன்னா கை நல்லா ரஃப்பாக இருக்கும், ஸ்டிக் பிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பெயிட்டு வந்து கேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நான் ரீலை வந்து ஹேண்டில் பிடிச்சிட்டே இருப்பேன். யூஸ்வலாக வந்து பிரைடர் பிடிச்சிப்பாங்க, சென்ஸ் பண்ணி தூக்குவாங்க. ஏன் நான் ரீலை ஹேண்டிலோடு பிடிச்சிட்ருக்கேன்னா, இந்த மாதிரி கல் மீன்கள் என்னாவும் ஹூக்கானவுடனே உடனே வந்து கல்லுக்குள்ளே ஓட ஆரம்பிக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி ரீலில் நம்ம ரெடியாக வச்சுட்டு இருக்கும்போது என்னாகும், ஹூக் ஆனவுடனே இமீடியட்டாக லாக் பண்ணி மேலே ஸ்டிக்கை தூக்கிடலாம். ஸோ டைம் கொடுக்காம பண்ணுறதுக்காக தான் அதை நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய நான் கேட்ச் பண்ணியிருக்கேன். இது ஒரு டிப்ஸு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.